வெல்கம் டு ஷைனிங் சமையல். இன்றைக்கி நம்ம ஷைனிங் சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா கஷாயம் எப்படி வைக்கிறது பார்க்கலாங்க. இந்த கஷாயம் வந்து இருமல், சளி, ஜுரம், தலைநோவு எல்லா வழியும் சரி பண்ணிவிடுவோங்க. இப்போ இதை எப்படி செய்யுது பார்த்துடலாம். மல்லி 1 டேபிள் ஸ்பூன், இப்போ மல்லியை 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பவுடர் பண்ணிடலாங்க. பவுடர் ஆட்டா பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு பவுடர் ஆட்டா அடித்தாச்சு. ஓரளவுக்கு ஒன்றும் பதியாக இருந்தாவே போதும். ஏன்னாக்கா இது கொதித்து இதோட ஃப்ளேவர்லாம் இருக்கணும், அதுக்காக தான். ரொம்ப பவுடர்லாம் வேண்டாம். அடுத்து லிஃப்ட் பண்ணி டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். இப்போ சீரகம் இந்த அளவுக்கு அடித்தாச்சு. சீரகம் இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மிளகு 1/2 டீஸ்பூன் போட்டுடலாம் மிளகு. இப்போ நல்லா பாருங்கள். இப்போ மிளகு இந்த அளவுக்கு அடிச்சாச்சு. இப்போ கடைசியாக இஞ்சி இந்த போட்டு நசுக்கிடலாம். இஞ்சி பாருங்கள், இஞ்சி இடிச்சாச்சு. இப்போ நம்ம கஷாயம் பண்ணிடலாம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறாங்க. 1 2 இப்போ நல்லா இப்போ இப்படி இருக்குது. இப்போ இடித்து வச்ச இஞ்சியும் போட்டுடலாம். இப்போ லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக எல்லா ரெசிபியும் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணணும் எல்லாத்துலையும் கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் ஆன்டிபயோட்டிக் இருக்குது. மஞ்சள் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது 1 கிளாஸ் ஆகிற மட்டும் நல்லா கொதிக்கிட்டோங்க. அது ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இந்த கஷாயத்தில் இறங்கட்டும். பாருங்கள், நம்ம கஷாயம்லாம் எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ இது இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம். காஃபி தூளோ இல்லை ஏதோ நீங்கள் டீ தூளோ எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. இதில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் அதே கலர் சேஞ்ச் பண்ணிவிடும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அறுசுவையால் அன்பு மலரட்டும்.